Rama Rama Hare Krishna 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 Hare Rama Hare Rama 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 Hare Hare Krishna Mataji Prabhuji 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல Krishna Krishna Hare Krishna Hare Rama Hare Rama Rama ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 8வது அத்தியாயம். சோ இந்த அத்தியாயத்தோட பெயர் அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். கிளாஸ் போறதுக்கு முன்னாடி பிரணத்தி வாசிச்சிடலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Jnanatimirandasya Jnananjanasalakaya Tachurvunmilidam Yena Tasmai Sri Gurave Namaha. Sri Chaitanya Manobishtam Stabidam Yena Bhutale Swayam Rupa Kada Mahyam Tadadi Swapadandikam Vandeham Sri Guru Sri Yudapada Kamalam Sri Gurun Vaishnavamsa Sri Rupa Sakrajadam Sahagana Raghunathanvidam Naktam Satam Sajivam Satvaidam Savadudam Parijana Sahidam Sri Krishna Chaitanya Devam Sri Radha Krishna Padan Sahagana Lalita Sri Visagan Vidamsa He Krishna Karna Sindhu Dina Bandhu Jagatpade Gopisa Gopika Kanda Radha Kanda Namostude Tapta Kanjana Gaurangi Radhe Vrindavaneshwari Virshabhanusita Devi Pranamami Hari Priye Vanjakalpatarupyasya kripa sindhupya vacha patitanam pavanebhyo vaishnavebhyo namo namaha. Now, Hare Krishna. Hare Krishna Mataji. Namo Mahavadanyaya Krishna Prema Pradayide Krishnaya Krishna Chaitanya Namine Gauratve Namaha. Namo Brahmanya Devaya Goko Brahmana Hidaya Jagat Hidaya Krishnaya Govindaya Namo Namaha. Gurave Gaurachandraya Radhikaya Tadalaye Krishnaya Krishna Bhaktaya Tatbhaktaya Namo Namaha. Namo Vishnupadaya Krishna Prastaya Bhutale Srimadi Bhakti Vedanta Swamin Vidinamine Namaste Saraswati Deve Gauravani Pracharine Nirvisesha Shunyavadi Pasachatya Desatarine Jai Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadara Sri Vasadi Gaura Bhakta Vrinda Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? அடுத்த ஸ்லைட் மாத்திருக்க. அத்தியாயம் 7ஓட சுருக்கம் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ நேத்திக்கு நம்ம பார்த்தோம் முழுமையான அறிவு
கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமையை பார்த்தோம். பகவான் கிருஷ்ணருடைய ஆற்றல் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தோம். நீரிலும் நெருப்பிலும் சூரியன் சந்திரன்ல அவர் எப்படி வியாபித்திருக்கார் அப்படின்றத பார்த்தோம். பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைவதோட பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த பிறப்பு இறப்பு என்ற சம்சார சாகரத்திலிருந்து மீள்வது மிகவும் கடினம். ஆனால் அவரிடம் சரணடைந்தவர்களை பகவான் காப்பாற்றுகின்றார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். தேவ தேவியர்களோட வழிபாடு இப்படி அவர் முழுமுதற் கடவுளாக இருந்தாலும் மக்கள் எதற்காக தேவ தேவியர்களோட வழிபாடு பண்றாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. சோ அவர் சொன்னார், இன்ஸ்டன்டா நமக்கு எல்லாமே தேவைப்படுது இந்த கலியுகத்துல. அதனால அந்த புலன் திருப்திக்காக நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி தேவதேவியர்களோட வழிபாடு பண்றோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 8வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்துல அர்ஜுனன் 8 கேள்விகளை கேட்க போகின்றார். அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்னு. சோ அந்த 8 கேள்விகள் என்ன அப்படின்றத பாக்குறோம். அதற்கு பகவான் எப்படி ஆன்சர் பண்ண போறாங்கன்னு. இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது, யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணரை நினைவில் கொள்ள முடியும் அப்படின்றத பாக்குறோம். தூய பக்தியால் அவரை நினைவு கூற முடியும் அப்படின்றதையும், ஆன்மீக உலகம் அண்ட் பௌதீக உலகம் இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு, கிருஷ்ணரை அடைவதில் அந்த பக்தருடைய அந்த உச்ச நிலை என்ன அல்லது பக்தியின் உச்ச நிலை என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமஹ. அத அஷ்டமோத்யாயः அக்ஷர பிரம்ம யோக. ஹரே கிருஷ்ணா. முதல் கேள்வி, 2வது கேள்வி வாசிங்க மாதாஜி. பிரபுஜி யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. अर्जुन उवाच किं तत् ब्रह्म किम् अध्यात्मं किं कर्म पुरुषोत्तम अधिभूतं च किं प्रोक्तम् अधिदैवं किम् उच्यते अधियज्ञकगदं कोत्र देहेऽस्मिन् मधुसूदन प्रयाण काले च गतम् ஞாயோசி நியதாத்மபி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன, ஆத்தியாத்மம் என்பது என்ன, பலநோக்கு செயல்கள் யாவை, இந்த ஜட தோற்றம் என்ன, தேவர்கள் யாவர்? ஏன்னா அவர் தேவ தேவியர்களோட வழிபாடை பத்தி சொன்னார் இல்லையா, அதனால தேவர்கள் யாவர், இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? இதெல்லாம் அவருடைய கேள்வி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதுக்கு பகவான் என்ன ஆன்சர் பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பாத்தீங்கன்னா பிரம்மன் அப்படின்றது அந்த ஆத்மா. த்ரூஅவுட் தி பகவத்கீதையில பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல ஆத்மாவையும் பரமாத்மாவையும் விலக்கி இருக்கு. இந்த பௌதீக பிரபஞ்ச தோற்றத்தையும் பிரம்மம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இங்க அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, பிரம்மம் என்பது ஆத்மா, அதாவது ஜீவன். அது என்னது, அழியாத ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 2வது அத்தியாயம் சாங்கிய யோகத்திலேயே நம்ம இதை பார்த்தோம். சோ ஆத்மாவிற்கு அழிவில்லை. எப்படி பரமாத்மா எட்டர்னலா இருக்காரோ, நிலையாக இருக்காரோ, அது போல ஆத்மாவும் இருக்கு அப்படின்னு. ஆத்மா அப்படின்னாக்க இந்த இந்த ஆத்மாவை கட்டுப்படுத்துபவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஜீவனுடைய அந்த இயல்பு, அந்த ஆத்மாவோட இயல்பு அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஆத்மாவும் பரமாத்மாவும் இதயத்தில் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். அந்த 5 விதமான வாயுக்கள் இருக்கு, அதுல மிதந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். லெவல் 2ல நம்ம டீட்டெயிலா படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்ல புரிதல் இருக்கும். நம்ம முதலே சொன்னது போல ஒரு அத்தியாயத்தோட எசன்ஸ், அந்த கிளிம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த அந்த முக்கியமான கருத்துக்களையும் நம்ம வாழ்வியல்ல எப்படி நம்ம யூஸ் பண்ண முடியும் அப்படின்றத மட்டும்தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கர்மா அப்படின்னா என்ன, எந்த ஒரு செயலும், அதாவது ஜட ரீதியாக இந்த உடலுக்கு தேவையான அந்த செயல்கள் கர்மா அப்படின்னு சொல்றோம். அதிபூத அப்படின்னாக்க இந்த பிரபஞ்ச இயற்கை, ஜட இயற்கை. அதிதெய்வ அப்படின்னாக்க அனைத்து தேவர்களுக்கும் உச்சத்தில் இருக்கக்கூடிய அல்லது முழுமுதற் கடவுள் யார் அப்படின்றத சொல்ல போறார். அதியஜ்ஞ, அந்த தியாகத்தை அவர் யஜ்ஞத்தை அனுபவிப்பவர் யார் அப்படின்றது அது பரமாத்மா. அதியஜ்ஞா எங்கே வசிக்கின்றார், அனைவரும் வசிக்கின்றார். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது நம்ம பார்த்திருக்கோம். ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல்னு இருக்கு.
ஒவ்வொரு செயல் நாம் செய்யும் போதும் அந்த செயலோட இது வந்து நமக்கு வந்து பிரதியாக நமக்கு வந்து அந்த சூக்ஷ்ம உடலில் படுகின்றது. சோ வாழ்நாள் முழுவதும் நாம் என்ன பயிற்சி செய்கின்றோமோ அது மரணிக்கும் தருவாயில் நமக்கு நினைவு கொள்ள முடியும். ஜடபரதருடைய கதையை நம்ம இதற்காக பார்த்தோம். 3வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச அசரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோத்யாத்மம் உச்யதே பூதபாவோத்பவ கரோ விரை விசர்க கர்ம சம்விதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். ரொம்ப திவ்யமான ஒன்று. ஏன்னா பகவானிடத்தில் என்ன குவாலிட்டி இருக்கோ அவர் வந்து விபு ஆத்மா, அகண்டு இருக்கின்றார். குவான்டிட்டியில அவரோட குவாலிட்டியில என்ன இருக்கோ அதே வந்து நம்மளுடைய அந்த அணு ஆத்மா, நம்மளுடைய இந்த ஜீவாத்மாவுக்கும் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் மிக உன்னதமானதும் ஆகும். அதன் சுபாவமான, அதாவது நம்ம நேத்து பார்த்தோம் இல்லையா, ஒரு பூன்னு எடுத்தோம்னா அதுக்குன்னு ஒரு வாசனை இருக்கு, அதனாலதான் அதை நம்ம அந்த பெயரிட்டு அழைக்கின்றோம். அது போல அந்த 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 இயற்கை அந்த அந்த சுபாவம் இருக்குது இல்லையா, அது வந்து நித்தியமான இயற்கை. அதை வந்து ஜீவாத்மா அல்லது ஆத்யாத்மா என்று அழைக்கின்றோம். அந்த ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்ப்பதற்குண்டான எந்த ஒரு செயல்களையும் கர்மா என்று நாம் அழைக்கின்றோம், பலநோக்கு செயல்கள். சோ 4வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதிபூதம் க்ஷரோ பாவ புருஷஸ்தாதி தைவதம் அதியஜ்ஞோகம் ஏவாத்ர தேகே தேக பிரதாம்பர. கிருஷ்ண மாதாஜி. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூத எனப்படுகின்றது. அதாவது இந்த டைனமிக் இன் நேச்சர், இந்த பிரபஞ்சம் சொல்லி அந்த பிரபஞ்சம் வந்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. அது வந்து அதிபூத என்று அழைக்கப்படுகின்றது. சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வ எனப்படுகின்றது. எல்லாமே வந்து பகவானுக்குள்ள அடக்கம். நம்ம நேத்து பார்த்தோம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய புருஷ அவதாரம் காரணதகசாயி விஷ்ணு அல்லது மகாவிஷ்ணு, அவரிடத்திலிருந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு, அவரிடத்திலிருந்து சிரோதகசாயி விஷ்ணு. சோ இதையெல்லாம் உள்ளடக்கியது வந்து அதி தெய்வ எனப்படுகின்றது. சோ உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரம புருஷன் ஆகிய நான், சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே கூறுகின்றார், அதி யஜ்ஞ, அதாவது அனுபவிப்பவன். யாரு வந்து நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம தான் அனுபவிக்கிறோம் அப்படின்னு. ஆக்சுவலா நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மாவே இதை அனுபவிக்கின்றார். சோ அவரே வந்து அதி யஜ்ஞன். சோ பரமாத்மா வந்து இதை அனுபவிக்கின்றார். சோ நம்ம இங்க பாத்தீங்கன்னா என்னென்ன விஷயங்களை பார்த்தோம். பிரம்மன்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். அது அந்த ஜீவாத்மா, அதுக்கு உண்டான அந்த சுபாவம் இருக்கு இல்லையா, அது எட்டர்னலா இருக்கக்கூடியது, பகவான் கிட்ட இருந்து வந்தது. அது வந்து ஆத்தியாத்மா அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதை வளர்க்கறதுக்கு வந்து ஜட உடலை வளர்க்கதற்காக நாம் செய்யக்கூடிய செயல்கள் வந்து கர்மா என சொல்லப்படுகின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதையும் உள்ளடக்கிய ஒன்று அதிபூத எனப்படுகின்றது. ஒவ்வொருத்தருடைய இதயத்திலும் இருக்கக்கூடிய பகவான் வந்து பரமாத்மா என்று அழைக்கப்படுகின்றார். இந்த மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த பௌதீக இயற்கை அதிபூத, அதை எல்லாம் உள்ளடக்கியது வந்து அதி தெய்வீக அப்படின்னு நம்ம பாக்குறோம். 5வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிக்கிறீங்களா? சாந்தி மாதாஜி வாசிங்க. வாசிக்கட்டா? வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அந்தகாலே ச மாமேவ ஸ்மரன் ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யக பிரயாதி ச மத் பாவம் யாதி நாஸ்தியத்ர சம்சயக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டுமே எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. நம்ம நிறைய இவங்களை துக்காராம் பார்த்திருக்கோம். இங்க நம்ம பார்க்கறது பீஷ்ம தேவர். அவர் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அந்த ரூபத்தை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார். சோ மரணிக்கும் தருவாயில் யாரெல்லாம் பகவானை நினைக்கிறோமோ அவங்க வந்து அவருடைய நித்தியமான இயற்கை அடைகின்றோம், அதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. நிறைய இடங்கள்ல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நமக்கு ப்ராமிஸ் பண்றாங்க. சோ இதுவும் ஒண்ணு. சோ நம்ம தூய பக்தி செய்வதன் மூலமாக மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்புன்ற அந்த சுழற்சியில வந்து நம்ம மாட்டிக்கொள்ள மாட்டோம். நமக்கு நித்தியமாக இருக்கக்கூடிய ஒரு லோகத்தில் அவருக்கு சேவை செய்து கொண்டிருப்போம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீமத் பாகவதத்துல 7வது காண்டத்தில் 2வது அத்தியாயத்தில் 57வது பதம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அகானி அகானி பூதானி கச்சந்தீக யமாலாயம் சேஷாக ஸ்தாவரம்
இச்சந்தி கிம் ஆச்சரியம் அதபரம். சோ யக்ஷ பிரக்ஷ்னம் நம்ம பார்த்திருக்கோம். பஞ்சபாண்டவர்கள் 12 வருடம் வனவாசம் போறாங்க, 1 வருடம் அஜ்ஞானவாசம். சோ அவங்க வனவாசம் செல்லும் போது பாத்தீங்கன்னா ஆஹ் யுதிஷ்டருக்கு தாகம் எடுக்கின்றது. அதனால தம்பிகள் அழைச்சு இங்க ஏதாவது ஒரு தடாகம் குளம் இருக்கான்னு பாத்துட்டு வாங்கன்னு அனுப்புறாரு. ஒவ்வொருத்தரா போனவங்க யாரும் திரும்பி வரவே இல்லை. அப்ப திருப்பி என்ன பண்றாரு, யுதிஷ்டர் தம்பிகளை தேடிட்டு வர்றாரு. அங்க பார்த்தா அங்க எல்லாம் மூர்ச்சையாகி மயங்கி கிடக்கிறார்கள். அப்ப இவர் என்ன பண்றாரு, ரொம்ப தாகம், அதனால அந்த தண்ணி குடிச்சிட்டு அவங்களை எழுப்பலான்னு தண்ணி எடுக்க போறாரு. அப்ப அங்க வந்து ஒரு யக்ஷன், பூதம்னு சொல்றேன் இல்லைங்களா, அந்த அசரீரி மாதிரி அது அங்க மறைஞ்சிருக்கு. சோ அது வந்து கேள்வி கேக்குது, நான் தண்ணியை தொடக்கூடாது நீங்க, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்விக்கு நீ சரியான பதில் சொல்லிட்ட அப்படின்னாக்கா நீ வந்து தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு. அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லாததுனாலதான் இவங்க எல்லாம் இப்படி இங்க மூர்ச்சையாகி இருக்காங்க அப்படின்னு. அப்பா அந்த அது கேக்குது, இந்த உலகத்திலேயே ரொம்ப ஆச்சரியமான விஷயம் எது அப்படின்னு சொல்லி கேக்குது. அதனால இதுக்கு பேர் வந்து யக்ஷ பிரஷ்னம். சோ அதுக்கு வந்து யுதிஷ்டர் வந்து பதில் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு கணத்திலும் நூறாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம். பிறக்கும் ஒவ்வொருவரும் இறப்பை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனா நான் இதை அனுபவிக்கின்றேன், இது என்னுடையது, என்ன பற்றினது, எனது அப்படின்ற ஒரு இதுல மரணத்தை பத்தின அந்த கான்செப்டே இல்லாம தற்காலிகமான இதை அனுபவிக்கிறதுல மட்டும்தான் நம்ம ரொம்ப மும்முரமாக இருக்கின்றோம். நமக்கு மரணம் வந்து நிகழாது அப்படின்ற ஒரு முட்டாள்தனமான ஒரு எண்ணத்துல நம்மளோட தான் தோன்றித்தனமா வாழ்ந்துட்டு இருக்கோம். இதை யோசிச்சு பார்த்தா ரொம்ப அற்புதம், அதிசயமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யுதிஷ்டர் சொல்றார். சரியான ஆன்சர்ன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், தம்பிகளையும் அவர்களையும் வந்து அவர் விடுவிக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா கண்கூடாக நம்ம பாக்குறோம், யார் பிறந்தாலும் மரணத்தை தழுவுறாங்கன்றத பாக்குறோம். இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம், அந்த இந்த பௌதீகமான நிலையற்ற உடலை அனுபவிக்க நம்ம ட்ரை பண்றோம் அப்படின்றத பார்க்கலாம். 6வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தைஜத் யந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதக. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மாதாஜி. சோ ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அவன் அந்நிலையை அடைகின்றான். சோ இங்க வந்து கிருஷ்ணர் சொல்றாங்க, மரணிக்கும் தருவாயில் யார் என்ன நினைக்கிறாங்களோ அவங்க எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் என்னை வந்து அடைவார்கள் அப்படின்றார். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, நம்ம மரணிக்கும் தருவாயில் என்ன நினைக்கிறோமோ அந்த நிலையை தான் நாம் அடைகின்றோம். மிக அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இந்த மனித ரூபம் கிடைச்சது ரொம்ப அரிதான ஒரு விஷயம்னு பாக்குறோம். இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்றோம், இந்த புலனின்பத்துல ஈடுபட்டு இந்த புலால் உண்ணுதல் அந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கும்போது, அப்ப பகவான் எதுக்குமே அப்போஸ் பண்றதே இல்ல. நீ என்ன ஆசைப்படுறியோ நான் வந்து அதை கொடுக்க சாங்ஷன் பண்றேன்ற. சோ அப்ப இந்த மனித பிறவி எடுத்ததோட பலன் தெரியாம நம்ம இன்னும் இந்த தாழ்ந்த செயல்களை செய்யும் போது அதற்கு ஏற்றாற் போல் நாம் மரணிக்கும் தருவாயிலும் அதே மாதிரியான எண்ணங்கள்ல இருக்கிறதுனால அடுத்த பிறவி எனக்கு நாயாகவோ அல்லது மற்ற தாழ்ந்த விலங்குகளுடைய பிறப்போ எனக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ ஒருவன் உடலை விடும்போது என்ன நிலையை நினைக்கின்றானோ அந்த ஐயம் இல்லாமல் சந்தேகம் இல்லாம அவங்க அந்த நிலையை அடைகின்றார்கள். எதற்காக நாம் வந்து பகவானுடைய நாமத்தையும் அவருடைய ரூபங்கள், லீலைகள், செயல்கள், குணங்களை பத்தி கேட்டுட்டே இருக்கணும் நம்ம சொல்றோம். அது அப்படியே இருக்கிறதுனால நம்ம அவருடைய ஸ்மரணத்திலேயே இருப்போம். நவவித பக்தியை பார்க்க போறோம், அவருடைய ஸ்மரணத்திலேயே இருக்கிறதுனால மரணிக்கும் தருவாயில் நாம வந்து பகவானை அடைவோன்றதுல சந்தேகமே இல்லை. பரீட்சித் மகாராஜருக்காவது தெரிந்தது 7 நாட்கள்ல மரணம் நிச்சயம் அப்படின்னு. ஆனா நமக்கு எதுவுமே தெரியாம கண்மூடித்தனமாக நாம் இருக்கின்றோம். சோ என்ன நிலையிலும் எந்த நேரத்திலும் நமக்கு மரணம் நிழலாம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த இஸ்கான் இதுல மரணத்தை எப்படி நம்ம பார்க்க போகின்றோம், அதை எப்படி வந்து நம்ம உள்வாங்க போறோம்ன்றத அதுக்கு உண்டான பிராக்டிஸ் தான் நமக்கு. சோ வாழ்நாள் முழுவதும் நாம் என்ன செயல் செய்கின்றோமோ அதற்குதான் நம்ம வந்து சொல்றோம் நாம ஜபம் செய்வது, மகாமந்திரம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்மளுடைய ஆன்மீக குருவான தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதருடைய அதீதமான கருணையால் நமக்கு இந்த நாம
நாம சங்கீர்த்தனம் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இங்க நம்ம பாக்குற எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஜடபரதர். இந்த கதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? சோ ஜடபரதர் எப்பவுமே அந்த மானை நினைச்சுட்டே இருக்கிறதுனால, மரணத்தை தழுவுற சமயத்துல அவர் வந்து மானை நினைச்சிட்டு இருந்ததுனால அவருக்கு மான் ரூபம் கிடைக்கிறது. அடுத்த பிறவில அவர் என்ன பண்றாரு? மானாக அவதாரம் பண்றார். அவர் வந்து எவ்வளவு பெரிய யோகி. தன்னுடைய கடமைகள் எல்லாம் முடிச்சு அடுத்த சன்னியாச நிலையில எப்பவும் பகவானை பத்தின தியானத்துல இருக்கிறதுக்காக வந்தார். ஆனா அவராலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாயையில இருந்து விலக முடியல. அப்ப கலியுகத்துல நம்ம எல்லாம் என்ன மாத்திரம் இல்லையா? சோ அதனாலதான் நமக்கு வந்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு, கலியுகம் குற்றங்கள் நிறைந்ததாகவே இருந்தாலும் இதுல வந்து ஒரு பெரிய ஒரு சாப விமோச்சனம் நமக்கு என்ன, ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம ஜபம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அடுத்த பிறவில அவர் மானா பிறந்து அப்ப அவருடைய அந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் எல்லாம் வர்றதுனால அங்க இருக்க ரிஷிகள் எப்பவும் பகவானுடைய ஸ்ரீமத் பாகவதத்தையும் பகவத்கீதையும் படிப்பதை கேட்டு கேட்டு அவர் என்ன பண்றார்? அடுத்த பிறவில அவர் ஜடபரதரா பிறப்பெடுக்கின்றார். அதுல வந்து ஆத்ம ஞானத்தை கற்றுணர்ந்து இந்த ஜட ரீதியான செயல்கள்ல இருந்து விடுபட்டு எப்பொழுதும் பகவானுடைய நாமத்தையே சொல்லிக்கொண்டு அவர் பகவானை அடைகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அதுதான் இந்த கதை. சோ இந்த அங்கிரசா முனிவர் பிராமண குலத்தில் அவர் பிறந்திருந்தார். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதும் வந்து பகவானுடைய ஸ்மரணத்துல இருக்க வரார். அப்போ அவர் அந்த மானை பாக்குறார். அந்த மான் மேலேயே அவருடைய மனசு லயித்து போகின்றது. அடுத்த பிறவில அவருக்கு மானோட இது கிடைக்குது. மான் பிறகு முடிச்ச உடனே தன் பூர்வ ஜென்ம ஞாபகம் எல்லாம் வந்ததுனால அவர் ஜடபரதராக வருகின்றார். அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசன் வந்து ரகுகணன், அந்த அரசனோட பேர் வந்து ரகுகணன், ஆத்ம ஞானத்தை அறிந்து கொள்வதற்காக அந்த முனிவரை பாக்குறதுக்காக ரிஷியை பார்க்க போறார். அப்பதான் அந்த வழியில வந்து நம்மளுடைய ஜடபரதர் வந்து ஆத்ம ஞானத்தை கொடுக்கின்றார். என்ன அது ஆத்ம ஞானம்? சோ இந்த உடல் வந்து அழியக்கூடியது, ஆத்மா அழிவற்றது. பகவானுக்கும் நமக்கும் வந்து அவர் விபு ஆத்மா, நாம் ஒரு அணு ஆத்மா. சோ ஒரு ஒரு உயிருக்குள்ளேயும் வந்து பகவான் இருக்கின்றார். அவர் என்ன பண்ணுவார்? அந்த பல்லக்கு தூக்கிட்டு போகும்போது கீழே வந்து அந்த எறும்புகள் எல்லாம் போகும், அதை மிதிக்க கூடாதுன்னு என்ன பண்ணுவார்? தாண்டி தாண்டி போவார். அப்ப வந்து பல்லக்கு ஆடும். அப்ப வந்து அரசன் வந்து கோவிச்சுக்குவார் அவர்கிட்ட, நல்லா தானே வளர்ந்துருக்க, நீ என்ன இந்த மாதிரி ஆட்டி பல்லக்கு ஆட்டி ஆட்டி எடுத்துக்கோ, உனக்கு சரியா கொண்டு போக தெரியாதான்? அப்ப அவர் வந்து அந்த ஆத்ம ஞானத்தை கொடுப்பார். சோ அப்ப யாருகிட்ட வந்து அந்த சாங்கிய தத்துவத்தை தெரிஞ்சுக்கணும்னு போறார் ஒரு ரகுகுணன், அதை இவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டதுனால் மீண்டும் அவருடைய நாட்டுக்கு போறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 7வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுத்யச மய்யர்பித மனோபுத்திர் மாமே வைஷ்யஸ்ய சம்சயः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. உமா மகேஸ்வரி மாதாஜி, நீங்க புதுசா வந்திருக்கீங்களா மாதாஜி, இல்ல வேற பேர்ல இருக்கீங்களா? இல்ல, உமா மகேஸ்வரி மாதாஜி பேரு ஆல்ரெடி இருக்கு மாதாஜி, இன்னைக்குதான் வந்திருக்காங்க. அதுதான் இன்னைக்குதான் பாக்குற மாதிரி இருக்கு, அதனால கேட்டேன். உமா மகேஸ்வரி மாதாஜி ஃபர்ஸ்ட் டே வந்தீங்களோ? நடுவுல ஒரு தடவை பார்த்த மாதிரி இருக்கு. சரி, நான் வேற ஒரு மாதாஜி சொன்னாங்க இல்லையா, அவங்களுடைய டாட்டர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணாங்க, அதனால அட்டெண்டன்ஸ் மிஸ் ஆயிடும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. மேம் என்னோட பேரு உமா. ஓகே ஓகே மாதாஜி, நான் இன்னைக்குதான் உங்களை பாக்குற மாதிரி இருந்தது மாதாஜி. அட்டெண்டன்ஸ்க்காக நான் வந்து நடுவுல ஒரு 3 நாள் வர முடியாம போயிடுது, அதனால சாரி மேம். ஃபர்ஸ்ட் டே வந்தாங்க மாதாஜி, ஃபர்ஸ்ட் டே வந்தாங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லிங்க் போட்டுருங்க மாதாஜி, அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டுருங்க, பக்தர்கள் வந்து அட்டெண்டன்ஸ் போட்டுருவாங்க. இருந்தாலும் நான் மார்க் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில் 7வது ஸ்லோகம் வாசிட்டீங்களா மாதாஜி? வாசிட்டாங்க. ஓகே. சோ இந்த கிருஷ்ண உணர்வில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. நம்ம பார்த்திருக்கோம், எப்படி ஒரு சாண்ட்விச்ல மேல ஒரு பிரெட், கீழே ஒரு பிரெட், நடுவுல தான் வந்து அதோட எசன்ஸ் இருக்கும், அதை வச்சுதான் அந்த டேஸ்ட். சோ அது போல மத்தியில இருக்கக்கூடியது வந்து பக்தி யோகம்.
இந்த பக்தி யோகம் முதல் 6 அத்தியாயங்கள் கர்ம யோகத்தையும், மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் பக்தி யோகத்தையும், கடைசியில இருக்கக்கூடிய அந்த 6 அத்தியாயங்கள் ஞான யோகத்தையும் நமக்கு கொடுக்கின்றது. சோ இந்த பக்தி யோகத்துல இன்னைக்கு நம்ம பார்க்கிறது வந்து 8வது அத்தியாயம், இந்த மிடில் நம்ம பார்க்கிறோம். சோ இதுல வந்து பகவான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, உன்னுடைய கடமையை நீ நிறைவேற்றும், சத்திரியனான நீ. சோ உன்னுடைய கடமை என்ன? தர்மத்தை நிலைநாட்டணும், குடிமக்களை காக்க வேண்டும். சோ உன்னுடைய கடமையை நீ நிறைவேற்ற வேண்டும், போரிடுதலை செய்வாயாக. எப்படி? என்னுடைய அந்த கான்சியஸ்ல எப்பவும் அவருடைய நினைவில் நாம் வந்து நம்மளுடைய கடமைகளை செய்ய வேண்டும். உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. எத்தனை இடத்துல அவர் சொல்றாரு பாருங்க இல்லையா? சோ எப்பொழுதும் அவருடைய ஞாபகத்திலேயே நாம் நம்மளுடைய செயல்களை செய்யும் போது மரணிக்கும் தருவாயிலும் அவரையே நினைப்போம். அதனால் அந்த நித்தியமான லோகத்துக்கு போயிடும். அது மட்டுமல்லாமல் எப்போதும் நம்மளுடைய செயல்களை அவருக்காக அர்ப்பணிக்கும் போது நம்மளுடைய அந்த புலன்கள் எல்லாமே வந்து அவர்ல லயித்து விடுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதனால் பகவானையே சரணடைவோம் அப்படின்றத அவர் இங்க சொல்றார். 8வது ஸ்லோகம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. अभ्यासयोगयुक्तेन चेतसा नान्यगामिना परमं पुरुषं दिव्यं याति पार्थानुचिन्तयन्। கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை எண்ணில் நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைவான். சோ அல்டிமேட்டா நாம் செய்யக்கூடிய செயல்களை அவருடைய ஞாபகத்துல நம்ம செய்யணும். அப்படி செய்யும் போது நாம் பகவானுடைய தாமமான கோலோக விருந்தாவனத்தை அடைகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா அஜாமிலனுடைய கதை நம்ம பார்க்கலாம். எப்படி பகவான் நீங்க சொல்றாரு இல்லையா, எப்போதும் அவருக்கு நம்ம பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக அந்த பயிற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். மாயா சக்தியும் வந்து பகவானுடைய சக்தி தான். அதை மீறி நம்ம வர்றது வந்து மிகவும் கடினம். இருந்தாலும் மனதை பிறழாமல் எப்பொழுதும் அவரிடத்தில் ஞாபகத்தில் நாம் செயல்களை செய்யும் போது நிச்சயமாக அவரை அடைகின்றோம்ன்றதை பார்க்கலாம். இதுக்கு ஒரு உதாரணம் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீமத் பாகவதத்துல நம்ம அந்த கதையை பார்க்கிறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா அஜாமிலன் அப்படின்ற ஒரு பிராமணர் இருந்தார். அவர் பிராமணர் தன்னுடைய செயல்களை கரெக்டா கடமைகளை செய்து வந்தார். ஆனா அந்த பக்தர்களோட சங்கம் ரொம்ப முக்கியம்ன்றதை நம்ம இங்க பார்க்கலாம். ஒரு தடவை காட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த வனத்தில் வந்து ஒரு விலை மாதுவை பார்க்க நேரிட்டது. வேற மாதிரியான ஒரு நிலையில் பார்க்கிறார். அதை பார்த்த உடனே அவருடைய மனம் சஞ்சலம் அடைகின்றது. என்ன பண்ணிடுறார்? அந்த விலை மாது பின்னாடியே அவர் போயிடுறார். அவரு இத்தனை வருடமாக அவர் செய்த அத்தனை புண்ணிய செயல்களும் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுது. எல்லா தவறான செயல்களையும் செய்ய ஆரம்பிச்சிடுறார். மனைவி மக்களை பராமரிப்பதற்காக என்ன பண்றார்? கொலை செய்யறது, கொள்ளையடிக்கிறது, சூதாடுறது, ஏமாற்றுறதுன்னு அனைத்து வகையான பாவ செயல்களையும் செய்ய ஆரம்பிச்சிடுறார். அவருக்கு 80 வயதில் 88 ஆண்டுகள் கழிந்து விட்டது. அதுல வந்து அவருக்கு 10 வயதுல ஒரு 10வதாக ஒரு குழந்தை பிறக்கின்றது. அவருடைய புண்ணிய செயல்களின் பலனாக அந்த 10வது குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறார்? நாராயணான்னு பேர் வைக்கிறார். அந்த குழந்தை மேல ஒரு அதீதமான அன்பு. நம்ம இதுல என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பக்தி செயல்களுக்கும் வந்து பகவான் நமக்கு வந்து நம்ம கேட்காமே அதற்கு உண்டான பலன்களை கொடுக்கின்றார். அஜாமிலன் நினைச்சு பார்க்கல 10வது குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கும் நாராயணன் பேர் வைக்கணும்னு அவர் நினைச்சு பார்க்கல. பிராமணராக இருந்தப்ப அவர் இந்த பிராமண கடமையை கரெக்டா பண்ணார். ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால இந்த மாதிரி அவருடைய பாதை மாறி விடுகின்றது. இருந்தாலும் பகவானுடைய அந்த கருணை பாருங்க. அவர் என்ன பண்றாரு? 88 வயசுல அவருக்கு 10வது குழந்தை பிறக்க அந்த குழந்தை மேல் அதீதமான அன்பு வர அந்த குழந்தைக்கு அவர் நாராயணன் என்று பெயர் சூட்டுகின்றார். எப்பொழுது பார்த்தாலும் அந்த நாராயணன்றதுல அவரு சொல்லிட்டே இருப்பார். என்னன்னாலும் ஏன்னா அந்த குழந்தை மேல ரொம்ப அன்பு. அவருக்கும் வந்து அந்த மரணம் வருகின்றது. அப்போ அவர் செய்த பாவங்களின் பலனாக யமதூதர்கள் வராங்க அவரை கூட்டிட்டு போறதுக்காக. அப்ப வரும்போது பாத்தீங்கன்னா பகவானுடைய நாமத்தை அந்த யமதூதர்களை பார்த்த உடனே அவருக்கு பயம் வந்துருச்சு. பயம் வந்த உடனே எல்லாத்துக்கும் அவர் வந்து நாராயணன் பையனை தானே கூப்பிடுறாரு. அதனால இவரை பார்த்த உடனே பயம் வந்த உடனே என்ன பண்றாரு? நாராயணான்ட்டு அவருடைய 10வது பிள்ளைய வந்து கூப்பிடுறாரு. நாராயணான்னு கூப்பிடுறாரு. அவர் கூப்பிட்ட அடுத்த நொடி பாத்தீங்கன்னா விஷ்ணு தூதர்கள் வருகின்றார்கள். அங்க
விஷ்ணு தூதர்கள் வந்ததும் விஷ்ணு தூதர்களுக்கும் யம தூதர்களுக்கும் பெரிய சண்டை. ஏன்னா இவன் வந்து பக்தன் ஆயிட்டான், அதனால இவனை நாங்க தான் கூட்டிட்டு போவோம் வைகுண்ட லோகம் சொல்றாங்க விஷ்ணு தூதர்கள். யம தூதர்களுக்கா பயங்கர கோபம், எவ்வளவு பெரிய பாவம் பண்ணிருக்கான் அவன், இவன் வந்து நரகத்துக்கு தான் போனோம், நாங்க தான் கூட்டிட்டு போவோம். கடைசியா வந்து யாரு வந்து வெற்றி வாகை சூடுகின்றார்கள் அப்படின்னாக்கா விஷ்ணு தூதர்கள். அவர் அஜாமிலனுக்கு ஒண்ணுமே புரியல. அவர் கூப்பிட்டது என்னவோ தன்னுடைய மகனை, ஆனா வந்தது என்னவோ பகவானுடைய இந்த கருணையை நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா? சோ அதுதான் மரணத்தின் தருவாயில் நாம் என்ன நினைக்கின்றோமோ அது வந்து நமக்கு நடக்கும் அப்படின்றத பாக்குறோம். சோ யமதூதர்களை வென்று வென்று விஷ்ணு தூதர்கள் அவரை வந்து வைகுண்டம் அழைத்து செல்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்ம வந்து சின்சியரா வந்து நம்ம பக்தி பண்ணும்போது பகவான் நம்ம மேல கருணையோட இருக்காருன்றத பாக்குறோம். 9வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 9வது ஸ்லோகம் மாதாஜி. கவிம் புராண மனுஷாசிதாரம் மனோரணீயாம்ச மனுஸ்மரேத் யஹ சர்வஸ்ய தாதாரம் சர்வஸ்ய தாதாரம் அச்சிந்த்ய ரூப மாதித்ய வர்ணன் தமசக பரஸ்தாத். ஹரே கிருஷ்ணா. எல்லாம் உங்களுக்கு மாதிரி தெரியுது. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்றார், எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரம புருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். நீங்க வந்து மரணிக்கும் தருவாயிலும் அவரை நினைக்கணும்னு சொல்றீங்க. அதை எப்படி நினைக்கணும்? வாழ்நாள் முழுவதும் அவருடைய அந்த தியானம் பண்ணணும். அந்த தியானத்தை நம்ம எப்படி பண்ணலாம்ன்றத இங்க வந்து பகவான் சொல்றார். உண்மைதான் இல்லையா? பகவானுடைய அந்த சுவாச காற்றுதான் வேதமாக வருகின்றது. எல்லாமே தெரிஞ்சது. நமக்கு விஷயங்கள் எப்படி தெரியுது? அந்த வேதங்கள்ல, அந்த வேதத்தை கொண்டு வந்ததே வந்து பகவான்றத பாக்குறோம். அவர்தான் வந்து மிக பழமையானவர். அவரிடத்துல இருந்து தான் எல்லாமே தோன்றுகின்றது. அவரே ரிஷிகேஷர். அவருடைய அந்த இச்சை இல்லாமல் ஒரு அணு கூட அசையாதுன்றத நம்ம பார்க்கலாம். அணுவை விட சிறந்தவர், சிறியவர். எல்லா விஷயத்திலயும் வந்து பகவான் அவரே சொல்றாரு, அசையும் அசையாத அனைத்திலும் வந்து நான் இருக்கின்றேன் அப்படின்றத சொல்றாரு. நம்ம அந்த வாமன அவதாரத்துல கூட பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த சிறிய பிள்ளை மாதிரி வருகின்றார். ஆனா அவரு இது எடுக்கும்போது பாத்தீங்கன்னா வாமன அவதாரத்தோட அந்த இது எடுக்கும்போது உலகளந்த பெருமாள் மாதிரி அவரு 3 லோகத்தையும் அளந்து விடுகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அனைத்தையும் பராமரிக்கக்கூடியவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். நம்ம சொல்ல முடியுமா? அந்த 7 வயது குழந்தை வந்து ஒரு சுண்டு விரலால, அதுவும் இடது கையில வந்து நம்மளுடைய அந்த கோவர்தனகிரியை வந்து பிடிச்சது அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? நம்மளுடைய அந்த கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் பகவான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவரை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். ஏன்னா ஒரு எதிரி வந்து நம்ம தாக்க வராங்க அப்படின்னாக்கா அவங்க மேல கூட கருணையாக இருக்கின்றார். பூதனாவுடைய வதம் நம்ம பார்க்கின்றோம். பூதனா ஒரு அரக்கி குழந்தைய கொல்லணும், அந்த குழந்தைய ரூபத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணரை கொல்றதுக்காக வராங்க. அவங்களுக்கும் முக்தி கொடுக்கின்றார் பகவான். என்ன சொல்றது இதை விட இல்லையா? சோ அவருடைய வாமன அவதாரம் எடுக்கும் போது பலி சக்கரவர்த்தியோடைய தங்கையாக இருந்தவங்கதான் அடுத்த பிறவில வந்து பூதனாவா வராங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஏன்னா பலி சக்கரவர்த்தியோட அந்த அந்த வாமன அவதாரத்துல பலி சக்கரவர்த்தி கிட்ட யாசகம் கேட்க வருவார். அவரை பார்த்த உடனே அந்த திவ்யமான ரூபத்துல அந்த பிரகாசமான அந்த குழந்தை ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து அவங்க மேல வந்து ரொம்ப பாசம் ஆயிடும். இந்த மாதிரி ஒரு குழந்தை எனக்கு இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து அவர் வந்து அந்த அந்த பெருசா அவர் வந்து உருவம் எடுத்து பலி சக்கரவர்த்தியோட 3வது இது நான் எங்க வைக்கணும்னு போது அவர் தன்னுடைய தலையை காட்டும் போது பாதாள லோகத்துல அனுப்பிச்சிடுறார். அவர் அப்படி அனுப்பினாலும் வந்து அங்க போய், ஏன்னா பலி சக்கரவர்த்திக்கு வந்து அவருடைய குரு சுக்ராச்சாரியர் சொல்றார், வந்திருக்கிறது வந்து வாமனன் அல்ல, அவன் வந்து சாக்ஷாத் பகவான். சோ அவன் வந்து ஏமாத்துறான், நீ போகாத, அவன் வாமனன் அல்ல, அவன் சின்ன யாசகம் கேட்க வந்தவன் அல்ல அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து பலி சக்கரவர்த்தி சொல்றார்,
எல்லாரும் பகவான் கிட்ட போய் நிப்பாங்க, இல்லையா, எனக்கு இது கொடு அது கொடுன்னு. ஆனா அவரே என்கிட்ட வந்திருக்கார். சோ தெரிந்தே வந்து பலி சக்கரவர்த்தி வந்து அவருக்கு யாசகம் கொடுக்கறதுக்காக வந்திருக்கார். சோ அப்படிப்பட்ட பலி சக்கரவர்த்திக்கு பகவான் கிருஷ்ணர் அவர் பாதாள லோகத்தில் காமிச்சிட்டாரா, அவருடைய வாயிற்காவலனாக பகவான் வந்து இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பலி சக்கரவர்த்தியோட தங்கை முதல்ல வந்து அந்த அந்த குழந்தைய பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு குழந்தை எனக்கு வேணும்னு நினைக்கிறாங்க. அடுத்து தன்னுடைய அண்ணனை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டதுனால அவங்களுக்கு கோபம் வருது. எப்படியாவது எந்த பிறவியாச்சும் எடுத்து நான் அவனை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு அவங்களோட மனசுல அப்படி அந்த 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 குரோதம், கோபம். அதனாலதான் நம்ம பாக்குறோம், நம்மள அழிவு பாதையில கொண்டு போறது 3 விஷயம்: பயம், கோபம், அதுக்கப்புறம் வந்து பேராசை, காமம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அந்த கோபம் அதோட பலனாக அடுத்த பிறவியில அவங்க வந்து கிருஷ்ண அவதாரம் எடுக்கும்போது அந்த அரக்கி பூதனாவா வராங்க. தாயா அவங்க நினைச்சதுனால பகவான் கிருஷ்ணர் அவங்க அவங்க வந்து அந்த தாய்ப்பால் கொடுத்து கொல்லணும்னு நினைச்சாலும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அந்த முக்தி கொடுத்து அம்மா ஸ்தானத்துல வச்சிருக்காரு பகவான். சோ அவரை வந்து புரிந்து கொள்வது வந்து மிகவும் கடினமான ஒன்று அப்படின்னு நம்ம பாக்குறோம். பகவான் கிருஷ்ணரும் ரூபமுடைய நபர். நம்ம பாகவதம் படிக்கும்போது நமக்கு எப்படி இந்த ரத்த நாளங்கள், எலும்பு அதெல்லாம் இருக்கோ அது போல பகவானுக்கும் இருக்கு. அவரும் வந்து ரூபமுடைய நபர். ஆனால் அவர் திவ்யமானவர். நம்மளுடைய புலன்கள் வந்து கட்டுக்கு உள்ளானது. ஆனா பகவானுடையது வந்து அப்படி அல்ல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சூரியனை போன்று பிரகாசமானவர். சிலர் வந்து பாத்தீங்கன்னா அருபவாதிகள் பிரம்ம ஜோதியில லயிக்கிறது அதுதான் வந்து மூலம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவருடைய அந்த கோலோக விருந்தாவனத்துல இருந்து வந்தக்கூடிய அந்த ஒளிதான் அதுன்னு பாக்குறோம். அவரை நம்ம அடுத்து விராட் ரூபத்துல பார்ப்போம். பல பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் சேர்ந்தா மேபி அவருடைய ஒளிக்கு வந்து அந்த விராட் ரூபத்துக்கு வேணா சமமாகலாம் அப்படின்னு ஒரு கொயரியோட தான் அவர் சொல்லுவார். சோ அவர் வந்து ஜட இயற்கையை கடந்த ஒரு உன்னதமானவர். அப்படிலாம் நினைச்சு அவருடைய ரூபம், லீலைகள், குணங்கள், செயல்கள் அதெல்லாம் நினைச்சு நம்ம அவர் மேல தியானம் பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 10வது ஸ்லோகம் 15வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயமசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானக சம்சித்திம் பரமம் கதாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இதை நம்ம அடிக்கடி நம்மளோட இதுல பார்த்திருக்கோம். துக்காலயம் அசாஸ்வதம். பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. சோ எப்ப நம்ம பக்தி செய்து பகவான் அடைகின்றோமோ அப்ப நம்ம ஆத்மால மகாத்மா, ஏன்னா எப்பொழுதும் இந்த நிலையாக உறுதியான அந்த பக்தியில் இருக்கிறதுனால நம்ம மகாத்மாவாக கருதப்படுகின்றோம். அப்படிப்பட்டவர்கள் பகவானை அடையறதுனால இந்த லோகம், இந்த மத்தியில இருக்கக்கூடிய 14 லோகங்கள் பார்த்தோம். மத்தியில இருக்கக்கூடிய இந்த பூலோகம் துன்பங்கள் நிறைந்ததும் தற்காலிகமானதும் ஒன்று. ஆனா நாம இதுல என்ன நினைச்சுக்கிறோம், இதுதான் உண்மையானது அப்படின்னு. அதே சமயத்துல பற்று இல்லாம ஓகே நம்மளுடைய கடமை ஃபேமிலில என்ன இருக்கோ அந்த ரோலை பண்ணாம இருக்கணும்னு அவர் சொல்லல. உன்னுடைய கடமையை செய்ய, ஆனா அதுல ரொம்ப அதீதமாக மாட்டிக்கொள்ள கூடாது அப்படின்னு சொல்றாரு. நம்மளுடைய அந்த ஒவ்வொரு டியூட்டில இருந்து நம்ம எஸ்கேப் ஆகக்கூடாது. நம்மளுடைய கடமையை செய்யணும். ஆனால் அது வந்து பகவான் எனக்கு இந்த ஃபேமிலி கொடுத்திருக்காரு, பகவானோட அருளால இந்த குழந்தைங்க கிடைச்சிருக்கு, இந்த வேலை கிடைச்சிருக்கு, இதோட இந்த பலன்கள் வந்து அவருக்கு தான் சார்ந்தது அப்படின்னு அந்த பற்றற்ற நிலையில நம்மளுடைய கடமையை செய்யணும் நம்ம பார்ப்போம். சோ அப்படிப்பட்டவர்கள் இந்த இந்த மத்தியில இருக்கக்கூடிய இந்த பூலோகத்துக்கு திரும்பி வருவதே இல்லை. ஏன் அப்படின்னாக்கா அவங்க வந்து உயர்ந்த நிலையை அடைந்ததுனால அவங்க ஆத்மால மகாத்மாவாக எப்பொழுதும் பக்தி செய்ததுனால அவருடைய கோலோக விருந்தாவனம் சேர்க்கின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிக தாழ்ந்த லோகம் வரை எல்லா லோகத்திலையும் வந்து பிறப்பு இறப்புன்றது மாறி நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதனால பகவானுடைய இடத்தை அடைந்தவர்கள், இந்த நித்தியமான கோலோக விருந்தாவனத்தை அடைந்தவர்கள் மீண்டும் பிறப்பு எடுப்பதே இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அது அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டதே. சோ பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். பகல் தோன்றும் போது அதாவது நம்ம பாகவதத்துல பார்ப்போம் 5 விதமான முடிவு நமக்கு வருது அப்படின்னு பார்ப்போம். சோ அவருடைய பகல் தோன்றும் போது ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றன. இரவு வந்தவுடன் திருப்பி வந்து அந்த அழிக்கப்படுகின்றது அப்படின்னு நம்ம பார்ப்போம். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றன, இரவு வரும்போது
அது அழிக்கப்படுகின்றது. சோ இந்த இது வந்து பாத்தீங்கன்னா 14 லோகத்திலையும் நடக்கின்றது. எங்க நடக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய நித்தியமான கோலோக பிருந்தாவன், அங்கதான் வந்து அனைவரும் செல்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தோன்றி மறையும் இந்த ஜட இயற்கைக்கு, ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத ஒரு இயற்கை இருக்கின்றது. அது யாருடையது? பகவானுடைய தாமம். பரமமான அது மற்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அந்த பகுதி அழிவடைவதே இல்லை அப்படின்றத நம்ம பகவான் சொல்றாங்க. அதுதான் அந்த ஆன்மீக லோகம். சோ பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியின் பகலின் நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர். நம்மளுடைய பீஷ்ம தேவருக்கு அந்த வரம் இருந்ததுனால திரும்பி இந்த பூலோகத்துக்கு வரவே கூடாதுன்றதுக்காக அவர் அந்த டைம்காக வெயிட் பண்ணி தன்னுடைய உடலை விட்டார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ எப்போ வந்து பகவானை புரிந்து கொண்டு அக்னி தேவன், அதாவது பகல் டைம்ல நம்மளுடைய வளர்பிறை உள்ள 2 வாரங்கள்ல சூரியன் வடக்கு நோக்கி போற சமயத்துல அந்த உடலை விட்டு போனோம் அப்படின்னாக்கா நம்ம திரும்பி இந்த பூலோகம் வரமாட்டோம், பரமனை அடைகின்றார்கள். அதுக்கு ரிவர்ஸ்டா புகையிலும் இரவிலும் தேய்பிறையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர் அப்படின்றத நம்ம பார்ப்போம். 28வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேதேஷு யஜ்ஞேஷு தபசு சைவ தானேஷு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்யம். तानेषु यत् पुण्य फलं श्री कृष्णार्जुन संवादे अक्षर ब्रह्म योगो नाम अष्टमोऽध्यायः. हरि ओम. சோ பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். சோ நம்ம பார்த்தோம், மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் பக்தி யோகத்தை நமக்கு இன்சிஸ்ட் பண்றாரு அவர் அப்படின்னுட்டு. சோ இங்க வந்து அந்த பக்தி தொண்டை செய்யறவங்களோட நிலையை நம்ம பாக்குறோம். எவன் ஒருவன் பக்தி தொண்டை ஏற்கின்றானோ அவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க? இந்த வேதங்களை படித்து நம்மளுடைய அந்த ஆன்மீக ஞானத்தை வளர்த்து கொண்டு யாகங்களை செய்து அந்த இந்த அடுத்து வரப்போற அத்தியாயங்களை நம்ம பாக்குறோம். யாகம், கலியுகத்திற்கு உண்டான யஜ்ஞம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. கலியுகத்திற்கு உண்டான யஜ்ஞம் நாம சங்கீர்த்தனம். தவம் புரிதல், 3 விதமான தவம் நம்ம பாக்குறோம். உடல், மனம், செயல், வாக்கு, அது 3த்துக்கு உண்டான தவம் என்னன்னு வரப்போற அத்தியாயங்கள்ல பார்க்க போறோம். கரெக்டான நபருக்கு கரெக்டான நேரத்துல தானம் கொடுத்தல், சத்துவ குணத்தில் தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல், சாஸ்திரத்துல சொல்லப்பட்டதுபடி எது சரி எது தவறுன்னு பகுத்தாய்ந்து நம்மளுடைய செயல்களை செய்யுது. இப்படி நாம் செய்யப்படும் பக்தி தொண்டுல என்னென்ன செயல்கள் எல்லாம் செய்கின்றோமோ அதோட பலன்களை நாம் வந்து இழப்பதே கிடையாது. அதனாலதான் நம்ம கண் கூட பார்ப்போம், சின்ன குழந்தைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈவன் மனிதர்கள் இல்ல, விலங்குகள் கூட நாம சங்கீர்த்தனம் பண்றதை நம்ம இங்க பார்க்கலாம். சோ இது எப்படி அப்படின்னு சாத்தியம்னா இது வந்து பூர்வ ஜென்ம பலன் அப்படின்றத நம்ம பார்ப்போம். சோ பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை நாம் அடைகின்றோம் அப்படின்றத நமக்கு பார்க்கலாம். மேபி இந்த லெவல் 2ல ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். இங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. ஸோ இங்க வந்து பகவானுடைய காரணதகசாயி விஷ்ணு அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரபஞ்சங்களை தோற்றுவிக்கின்றார். ஸோ இந்த ஒரு பிரபஞ்சத்துக்குள்ளேயும் நம்ம பார்க்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா 7 லேயர் இருக்கு. ஒரு இந்த பூமியை சுத்தி 7 லேயர் இருக்கு. அந்த ஒரு லேயரும் பாத்தீங்கன்னா ஒரு லேயரை விட 10 மடங்கு திக்னஸ் அதிகமாயிட்டே போகும் அப்படின்னு பாக்குறோம். இது உள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா கர்ப்போதகசாயி விஷ்ணு இருக்கின்றார். சோ கர்ப்போதகசாயி விஷ்ணு அந்த பார்க்கடல்ல படுத்துட்டு இருக்கார். அவருடைய நாபிக்கமலத்துல கர்ப்போதகசாயி விஷ்ணுக்கும் காரணதகசாயி விஷ்ணுக்கும் என்ன டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா, காரணதகசாயி விஷ்ணு சயன கோலத்துல இருக்கார். ஆனா அவர் வந்து ஆதிசேஷன் மேல இல்ல. ஆனா கர்ப்போதகசாயி விஷ்ணு ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டு இருக்கின்றார்.
ஸ்ரீ லக்ஷ்மி தேவி வந்து அவங்களுக்கு வந்து பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய நாபி கமலத்துல இருந்து வரக்கூடிய அந்த தாமரை தண்டு, அதுல 14 லோகங்கள் இருக்கு. அந்த தாமரையில வந்து பிரம்மதேவர் இருக்கின்றார். அந்த 14 லோகங்கள்ல மத்தியில இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பூலோகம், மேல இருக்கிறது வந்து அந்த சொர்க்க லோகங்கள், புண்ணியத்திற்கு உண்டான லோகங்கள். பூலோகத்துக்கு கீழே இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நரக லோகங்கள், அந்த பாதாள லோகங்கள் நம்ம பாக்குறோம். இந்த இந்த பூலோகத்தை தாண்டி மீன் இந்த பிரபஞ்சத்தை தாண்டி மேல பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய ஹரிதாம், வைகுந்தம் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். அதையும் தாண்டி மேல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கோலோக பிருந்தாவனம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இந்த தாமரை ரூபத்துல இருக்கு இல்லையா? சோ நம்ம வந்து இந்த இங்க இருந்தவங்க தான் கோலோக பிருந்தாவனத்தில் இருந்தவர்கள், பகவானுக்கு நித்திய சேவை செய்து கொண்டு. ஆனா அவர் மீது இருந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவரை போலவே நானும் அனுபவிக்கணும்ன்ற அந்த ஆசை இருந்ததுனால நமக்காக பகவான் வந்து ஒரு பொய்யான ஒரு இந்த லோகத்தை உருவாக்கி இருக்கார். சோ அவரும் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார். நம்மளுடைய கடமைகளை வேகமாக செய்து கொண்டு அவரை சென்றடைவதற்கான விஷயங்களை நம்ம செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவருடைய கருணையினால் மட்டுமே தான் நாம் வந்து இணைந்திருக்கின்றோம். நம்ம இங்க பார்த்தது மாதிரி பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அதுலயும் ஒரு சிலர் மட்டும்தான் வந்து அந்த ஆன்மீக ரீதியா என்ன அப்படின்றத வந்து முழுமையாக தெரிந்து கொள்ளணும்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் மட்டுமே அதற்கு உண்டான செயல்களை செய்கின்றார்கள். சோ பகவானுடைய கருணையினால நம்ம இங்க இணைந்திருக்கின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதுதான் வந்து நம்மளுடைய அந்த பார்க்கடல் இருக்கக்கூடிய கர்ப்பதகசாய் விஷ்ணுவுடைய ஆஹ் ரூபம். ஆதிசேஷன் வந்து படுத்துட்டு இருக்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நாபிக் கமலத்துல வந்து அந்த தாமரை தண்டு பிரம்மதேவருடைய லோகம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். हरे कृष्ण। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्ण। माता जी प्रभु जी ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கேட்கலாம்.